வணக்கம். நான் இன்னைக்கு உங்களுக்கு கக்குவான் இருமல் போகிறதுக்கும் ரொம்ப சத்து கம்மியாக இருக்குது, அதனால் பலவீனமாக இருக்கும் அப்படின்றவங்களுக்கும் இந்த பாயிண்ட்டை சொல்லித்தரேன். ஒவ்வொரு விரல்லையும் 2வது கோடு இருக்குது இல்லைங்களா, அதனுடைய சென்டர் பாயிண்ட் வச்சுக்கோங்க. இது எக்ஸ்ட்ரா 29 பேர் இருக்குது. இதை ஒவ்வொரு புள்ளியிலும் 3 நிமிஷம் அழுத்தம் கொடுங்க, அல்லது 50 டைம்ஸ் அழுத்தி எடுங்க. உங்களுக்கு உடல் பலவீனம் போயிடும். அதே மாதிரி தொடர்ந்து இருமல் கக்குவான் இருமல் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இது சரியாயிடும். உடல் பலவீனமாக இருக்கவங்க முன்ன பின்ன 1 hour சாப்பிடாம இருக்கணும். நான் முன்ன ஏற்கனவே சொல்லியிருக்கிறது, அதை ஃபாலோ பண்ண தேவையில்ல. சத்து நிறைய இருக்கவங்க வேணால் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். 1 hour முன்ன பின்ன சாப்பிடாம இருக்கணும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு அந்த எனக்கு கொடுக்குற எனர்ஜி நோயை தீர்க்க பயன்படுத்தப்படும். இல்லைன்னா அது நம்ம ஜீரணத்துக்கு போயிடும். அதனால தான் சொல்கிறது, பலகீனமாக இருக்கவங்க நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. பலகீனம் இல்லாதவங்க கண்டிப்பாக நீங்கள் அந்த 1 மணி நேரம் முன்னாடி 1 மணி நேரம் பின்னாடி பாயிண்ட் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.